வெஸ்டர்ன் காட்ஸோட அழகை எல்லாமே பார்த்துருப்பீங்க. வெஸ்டர்ன் காட்ஸோட அழகை கேட்டிருக்கீங்களா? நைட் லைஃபோட சவுண்டையும் ஏர்லி மார்னிங் லைஃபோட சவுண்டையும் தனித்தனியாக ஒரு 3 ஹார்ஸ் கேப்சர் பண்ணியிருக்கோம் ஸ்டீரியோவில். உண்மையாலுமே நீங்கள் காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஃபீலை கொடுக்கும். நோ நெட்வொர்க் நோ ஹியூமன், ரொம்ப கஷ்டப்பட்டு கேப்சர் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேச்சர் லவராக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட் அப்படி இருக்கலாம், இல்லை ட்ரெக்கிங் போகிறவங்களா இருக்கலாம், இல்லை பேர்ட் வாட்சஸாக இருக்கலாம். இந்த நேச்சர் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படி உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கட்டாயமாக ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க. ஏன்னா ஸ்டீரியோ அப்படிங்கிறதுனால 2 காதுக்கும் தனித்தனி சவுண்டு, ஒரே லொகேஷனாக இருந்தாலும் தனித்தனி சவுண்டாக கேட்கும். ஸோ ஒரு 30 செகண்ட்ஸ் கிளிம்ஸ் மட்டும் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் இன்ச் பை இன்ச்சாக மானிட்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் போஸ்ட் பண்ண முடியும். அது இப்படி 1 வாரம் 10 நாள் ஆயிரும். ஸோ ஹியர் இஸ் த டீசர். யூஸ் ஹெட்ஃபோன்ஸ், க்ளோஸ் யுவர் ஐஸ்.